SUNFARMS நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நம்ம வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அனைத்து பகுதியிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருவட்டான மாடுங்க. மாடு தற்போதைக்கு 2ஆம் ஈத்து சினையாக இருக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல ஹெச்அப்பில் நல்ல குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. ஒரு நல்ல அதிக கறவை திறனில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. மாடோட நடையோட்டத்தை பாருங்கள். நல்ல பெருவட்டான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்கிறனால தற்போதைக்கு அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. கன்று போகிற சமயத்தில் தான் இன்னும் நல்ல பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மாட்டோட பல்லுன்னு பார்த்துட்டிங்கன்னா அரைக்கடையாக இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இளம் மாடு தானுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடு தானுங்க. நல்ல கொம்பு சீருங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல வெயிட்டு கணத்தில் அருமையாக இருக்குங்க. ஈத்தில் ஒரு 15-16 லிட்டர் கறவை கொடுத்துக்குதுங்க. அதனால் நிச்சயமாக இந்த ஈத்தில் இன்னும் அதை விட தாண்டி கறக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. மடியால் சுத்தமுள்ள மாடுங்க. குணத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. 9 மாத சினை 2ஆம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சம் 15 நாள் டைம் எடுத்துக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. சேலம் மாவட்டத்தில் பேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 70,000 சொல்லிக்கிறாங்க. அனுசரித்து தரக்கான வாய்ப்பும் இருக்குங்க. நம்ம சேனலில் தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கொடுக்கும் விதமாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கான ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.